ஆசை தாத்தா அன்பு தாத்தா நிறைய தாத்தான்னு சொல்லலாம். சாரி சார், தாத்தா தானே சொன்னேன் போது எனக்கு வேற மாதிரி எனக்கே. இதுல ஒரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா நிஜமாலே ஆல்கஹால் மிக்ஸ் பண்ண மொஜிட்டோஸ் இருக்கு. இது எல்லாருக்குமே ஒரு சேலஞ்சு. which one you like? இதுதான் சார். நீங்க எது சொல்றீங்க சார்? என்னங்க பச்சை அசால்ட்டா கண்டுபிடிக்கிறீங்க. எப்பறா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் சாங் போட்டு கொடுத்துட்டாரு. பெரிய மனுஷன் ஜெயவலன். இந்த மாதிரிலாம் அர்ச்சனை யாருக்கு கிடைக்கும்? போயிடுச்சா? இல்ல அது நான் இல்ல. எந்த கடையில் கிடைக்குது? இது நல்ல சைட் டிஷ் அப்படின்ட்டு கேட்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஆஹா, ரொம்ப நல்லா இருக்குங்க. சில்லி பன்னீர்னு முதல் தரம் சில்லி டேஸ்ட் பண்றேன். ப்ரான்ஸ் சாப்பிடுங்க சார்? எனக்கு நான் சீ ஃபுட்ல ரொம்ப பிடிக்குங்க. நெஞ்சுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 months ப்ரெக்னென்ட் அப்போ இப்போ டெலிவரி ஆயிடுச்சு. அழகா இருக்கீங்க சார். இப்போ ஹலோ, வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இனி நான் இந்த வீடியோ பண்ணிட்டு சொல்லிக்கிறேன். அண்ணா நகர் இந்தியன் சாய் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கேன். இந்த ஷாப்போட எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ என்னன்னா நான் ஐ கார்டு தரேன், பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம், எங்கே வந்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி வந்து தமிழில் பார்த்துருக்கீங்க. குடிமகான் டீமை மீட் பண்ண வந்திருக்கோங்க. இப்போ குடிமகான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்து ரிலீஸ் ஆகுது. வர March 17th மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த டீமை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த மூவியோட ஹீரோ அண்ட் நம்ம சுரேஷ் தாத்தா அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேரை இன்வைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வச்சு செய்ய போகிறோம். நிறைய ஒரு கான்செப்ட்லாம் யோசிச்சு வச்சிருக்கேன். இது வரைக்கும் கான்செப்ட் வீடியோலாம் பண்ணதில்லை. பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அண்ட் எப்படி இருக்குன்றதையும் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் நானும் தெரிஞ்சுப்பேன். அதே மாதிரி நம்ம சேனலோட ஷார்ட் வீடியோஸ் யாராவது பார்க்கணும்னா நான் ஐ கார்டில் தரேன், பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டீமோட எக்ஸ்க்ளூசிவ் இன்ஃபர்மேஷன் அண்ட் வந்து இவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு, அதே மாதிரி ஃபுட்டில் நிறைய கலாட்டாஸ் இருக்குது. நான் போய் பார்க்கலாம் மக்களே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் சார். அவர் என்ன பண்ணுறாரு? வீடியோ தான் பண்ணுறோம். ஹாய் ப்ரோ. தனுஜனா? ஹாய், வாங்க. வெல்கம் வெல்கம் ப்ளீஸ். ஸோ மக்களே, வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ் ஃபுட் ஷோ. ஸோ இந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு சூப்பரான டீம் வந்து ஜாயின் ஆயிருக்காங்க. குடிமகான், நிறைய குடிமகான்கள் இருக்காங்க. அதில் முக்கியமான தலைவராக பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆசை தாத்தா அன்பு தாத்தா நிறைய தாத்தான்னு சொல்லலாம். சாரி சார், தாத்தா தானே சொன்னேன் போது எனக்கு வேற மாதிரி எனக்கே. மன்னிச்சிருங்க தாத்தா. எங்க தாத்தா வந்திருக்காங்க. அண்ட் சுரேஷ் சக்கரவர்த்தி த ஷெஃப் as well as பிக் பாஸ் கண்டஸ்டன்ட். அண்ட் நம்ம மூவியோட சீஃப் டைரக்டர் சார் இருக்காங்க, பிரகாஷ் இருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் தனுஜ். இவரோட சாங் வந்து நான் கேட்டேன், சூப்பராக இருந்தது ப்ரோ. நம்ம அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். அண்ட் நம்ம க்ரூ மெம்பர்ஸ் இருக்காங்க. அண்ட் எடிட்டர் நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சார் இருக்காங்க. அவருமே ஆக்சுவலி இந்த மூவியில் நடிச்சிருக்காருங்க. இவங்களுக்காக ஒரு சில ஐட்டம்ஸ் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் சார். உங்களுக்காக உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு வெல்கம் ட்ரிங்க் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் டீம் சார்பா இதில் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஆல்கஹால் மிக்ஸ் பண்ண மொஜிட்டோஸ் இருக்குது. இது எல்லாருக்குமே ஒரு சேலஞ்சு. எல்லாருக்குமே நான் இப்போ 2 எடுத்து தரேன். நீங்களே வந்து கண்டுபிடிங்க. சாருக்கு 2 வைப்போம். தலைவர், இதில் எதுன்னு நீங்களே கண்டுபிடிச்சிக்கிங்க. எல்லாருக்கும் ஒன்று ஓகேவா? தலைவர் யோசிக்கிறீங்க. which one you like? I like only what everybody likes. பட் இதுதான் இதாவது குடிமகான் படம். ஆமா, ஒருத்தர் வந்து குடிச்சு போதை ஆவார். ஆமா, இதுல குடிக்காம இன்னொருத்தர் குடிக்காமையே ஆல்கஹால்ல இல்லாம மெடிக்கல் ஒரு ப்ராப்ளம் ஒருத்தருக்கு, அவருக்கு வந்து குடிக்காமே போதை வரும். ஸோ அதுதான் இந்த கதை. உங்களுடைய ட்ரெய்லர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் டேப்ல யூடியூப்ல வந்து அப்படியே கங்க்ராட்ஸ். ட்ரெய்லர் பார்க்கும்போதே வந்து ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. அதோட மியூசிக்கல் சைடு வந்து எனக்கு ரொம்ப நாட் லைக் ஃபுட் வந்து அப்படைசிங்கா இருக்கும் எதிர்பார்ப்போம் இல்லையா. இட்ஸ் லைக் இவரோட மியூசிக் வந்து ரொம்ப அப்படைசிங்கா இருக்கு. சிம்பிளா முடிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். நான் கண்டுபிடிச்சேன். இதுதான் சார். நீங்க எது சொல்றீங்க சார்? என்னங்க பச்சை அசால்ட்டா கண்டுபிடிக்கிறீங்க? இல்ல ஓல்டு ஜோக். நீங்க அது மாதிரி ஓல்டு ட்ரிக். நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. அது அலங்காரம் பண்ணி வச்சா அதுவானா நாங்கெல்லாம் தெரிஞ்சிருமேட்டு நாங்கள் கலர் அதை ட்ரை பண்ணோம். பட் எல்லாருமே ஜெயிச்சிட்டீங்க. ஸோ எல்லாருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். எங்கள் தலைவர் ஸ்டாப் போட்டு அடிச்சு நோட்டுங்க. இந்த மூவி ஸ்டார்ட் ஆனதுல இந்த மூவியோட ஜேர்னியை பற்றி சொல்லுங்க. ஸோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக 4 இயக்குனர் பண்ண அந்த டீம் அப்படியே குடிமகான் வந்து பண்ணியிருக்கோம் சார். அப்புறம் ஒன்று நான் விஜய் சார் வந்தால் கேட்கணும்னு நினச்சேன். விஜய் சிவா உங்க படம் ஹீரோ யாருன்னு பக்கத்துல வச்சதுக்கே எனக்கு நீங்க அவரை லைட்டா டிஸ்டர்ப் குடிச்சிட்டு நினைக்கிறேன். போல இப்போ விஜய் சார் வந்து உங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட் கம் ப்ரொடியூசரா இருக்கும்போது அது ஹேண்டில் பண்ற ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல ஆர்டிஸ்டா மட்டும் இருந்தாரு, ஈஸியா ஹேண்டில் பண்ணோம். இதுல வந்து ப்ரொடியூசராகவும் வந்திருக்காரு. நான் சொல்லல ஒண்ணுமே சொல்லல. ப்ரொடியூசரா வந்தனால நமக்கு வந்து இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி. இன்னும் அவரோட லான்ச் வேற இல்ல. இப்ப எனக்கு புரியல, அவர் வந்து ஒரு ஆக்டரா இருக்கும்போது ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டோம். இப்ப ப்ரொடியூசரோட கஷ்டமா இருந்துச்சா?
மாட்டிக்கிட்டியா நீங்க வந்து கோத்துறக்கூடாது. நீங்க சொன்னது நான் திருப்பி கேட்டா ஆஹா ஒண்ணு குடித்தாங்கய்யா என்னன்னா ஒரு கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆர்டிஸ்டா மட்டும் ஹேண்டில் பண்ணோம்னா நமக்கு பெரிய இது இல்லை. இப்போ உங்ககிட்ட தான் சார் பண்ணிடுங்க சார் அப்படின்னு சொல்லிடுவேன். இது பண்ணுவோம். அவர்கிட்ட வந்து நம்ம கணக்குல இருந்து இது ஆகுது எல்லாமே நம்ம ஹேண்டில் பண்ணோம் இல்லையா. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு கூடுதலாக இருக்கு. ஆனால் அதை தாண்டி அவர் நம்ம மேலே வச்ச ட்ரஸ்ட், நம்ம கொடுத்த ஃப்ரீடம், ஸோ அதுக்கப்புறம் எனக்கு கம்ப்ளீட் டீமை நம்பினது, அதனால ஈஸியாக தான் இருந்துச்சு. பெரிய இதெல்லாம் இல்லை. அதை தாண்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் அதான் கேட்க நினைச்சேன். நம்ம தாத்தா அவர்களை வந்து ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு எப்படி? சார் வந்து நாங்கள் நினைக்கும் போது என்ன உங்களுக்கு தெரியும், சார் வந்து மல்டி டேலண்டட். சின்ன வயசுல வந்து பார்த்துருக்கோம். ஸோ பிரமிப்பா அவர் எப்படி ஒரு ஆர்டிஸ்ட் நமக்கு தெரியும், எவ்வளோ ஃபேமஸ் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். சரி சும்மா அப்ரோச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரோச் பண்ணி சாருக்கு நம்ம ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவோம். சாரே டேரெக்டாக கால் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் கால்லேயே பயங்கர கம்ஃபர்ட் பண்ணிட்டு படம் ஃபுல்லாக நீங்கள் ட்ராவல் ஆகிறீங்க. அந்த ட்ரெயிலர் பார்த்தாலே புரியுது. எப்படி இருந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கும் அண்ட் டைரக்டர் சாரோட எக்ஸ்பீரியன்ஸே சொல்லுங்கள். 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் திருப்பி நடிக்கிறேன். பிஜிஎம் இவர் படம் தான். இதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டரா இல்ல புது டைரக்டரான்றது முக்கியம் இல்லை. டைரக்ஷன் தெரியுதா அப்படின்றது. இது வேணும்னா இது வேணும். அதுல இந்த பக்கம் போகக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாது. பாலச்சந்திரன் அப்படிதான் லாஸ்ட் வார்த்தை மாற்றக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப கரெக்டா டிசிசிவா இருந்தபோது ஆர்டிஸ்டுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். ஒரு யூத்ஃபுல்லா ஜாலியா ஃபன் ஃபில் ஃபிலிம். அதே மாதிரி மேக்கிங் ஆஃப் த ஃபிலிம் ஆல்சோ வாஸ் வெரி ஃபன். என்ன சாப்பாடு போட்டாங்க நீங்க? அதான் சொல்ல வரேன். பாத்திரம் கழுவுற அந்த லேடியில இருந்து கடைசியா ப்ரொடியூசர் வரைக்கும் ஒரே சாப்பாடு. எங்களை தான் பாதராத்திரியில வந்து சார் ஒரே ஒரு மோர் டேக் சார் 45th எனக்கு ராசி சார் இல்ல 48 மணி தொடர்ந்து நடிச்ச ஒரு படம். ரெக்கார்ட் பிரேக் தான் போல. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட் எது? எனக்கு வந்து எப்பவுமே ரொம்ப பிடிச்சது மீன் குழம்பு, சீ ஃபுட் தான். கிராப், நண்டு, கருவாடு ரொம்ப பிடிக்கும். சார் உங்களை கேட்கல, உங்களோட ஃபேவரட் ஃபுட் என்ன? பெரிய ஃபுட்டிலாம் கிடையாது. அவரை பார்த்தா சாப்பிட்ற மாதிரி இருந்து அவரை மாதிரி இருக்கு. கேமராமேன் சொல்றீங்களே, நாங்க வச்சிருக்கோங்க. அது ஸ்டாண்டா அவரான்றது ஒரு டவுட் அப்போல இருந்து. செய்யுங்களா செய்யுங்க. ஏதாவது ஒன்று பிடிக்கலையா? பிரியாணி, மட்டன் பிரியாணி. சார் வாங்க மியூசிக் குள்ள வரும். இப்போ நான் வந்து ட்ரெயிலர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த மியூசிக்கல் சென்ஸ் தான். ஒரு மியூசிக் டைரக்டரை பார்த்து மியூசிக்கல் சென்ஸ் இருக்குன்னு சொன்ன ஒரே ஆள் தான். ஓ நீங்க அப்படி வரீங்களா? அதான் ப்ரோ. இப்போ அந்த மியூசிக் வந்து எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்தது. கேட்க பிடிக்கல, பார்க்கவும் பிடிச்சிச்சு, கேட்கவும் பிடிச்சிச்சு. எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா? என்னோட மியூசிக்கல் ஜேர்னி வந்து இந்த மூவியில் ஸ்டார்ட் ஆகலை. பிகாஸ் நானும் பிரகாஷும் வந்து 27 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா படம் பண்ணுன்றது ஒரு பெரிய கனவாக இருந்தது. அது இப்போது March 17th வந்து நிறைவாக போகுதுன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன வந்து ஒரு சிங்கர்லேருந்து ஒரு மியூசிக் டைரக்டர் ஆக்குனது பிரகாஷ் தான். அவரோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து நான் தான் மியூசிக் அவர் என்னை நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. நம்ம அதை நம்ம கரெக்டாக பண்ணணும்னு சொல்லி நாங்கள் நிறைய கற்றுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் என்னோட தெரியாமல் ஸோ இது என்னோட 2வது படமாக இருந்தாலுமே இது எனக்கு க்ளோஸ் டு த ஹார்ட் தான். நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லையும் சரி எல்லா இடத்துலையும் போய் தொந்தரவு பண்ணுறது, எல்லா விஷயங்களும் பண்ணுவோம். ஸோ அதான் நீங்கள் கேட்டிங்களா டெய்லரில் இருக்கிறது, அதெல்லாம் தான் படத்தில் இருக்க பேக்ரவுண்ட் ஸ்கோரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த லவ் கோமான ஒரு இன்டென்ஸான அப்படி எதுவுமே கிடையாது. ஃபுல் ஃபன் ஃபீல்டு தான். அண்ட் அதில் எமோஷன்ஸ் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சார் நீங்கள் யூ ஆர் த சோர்ஸ் இல்லையா? நீங்கள் தான் எடிட்டர். எடிட்டிங் ஒர்க்ஸ் எக்ஸ்க்ளூசிவ்லி இந்த மூவியில் எப்படி இருந்தது? சாங் ஒன்று போட்டு எடுத்துட்டு வந்தாரு. ஃபர்ஸ்ட் சாங் போட்டு கொடுத்துட்டாரு. ஆமாம், மால்டா சாங். இன்னொரு சாங் ஒன்று இருக்கு. அதில் எவ்வளோ ஷார்ட்ஸ் இதில் மாதிரிலாம் அர்ச்சனை யாருக்கு கிடைக்கும்? இந்த படத்துல இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது ஒரு சாம்பிள். கழுவிட்டா இருக்கட்டுங்க ஐயா. இல்ல பரவாயில்ல, நீங்க குடிங்க. அங்கே நீங்க அங்கே வரைக்கும் ஊத்துறீங்க. இன்னும் ஊத்துறீங்கன்னா அடி வரை போயிடுச்சா? இல்ல அது நான் இல்ல. ஒரு அசிங்கமாய் போச்சு குமார். ஆயிட்டு போன பரவாயில்ல, ஆயுதம் போகக்கூடாது. சாரி ப்ரோ, நான் சொல்லிக்கணும். இல்லை ஃபன் ஃபீல்டாக தான் இருந்துச்சு. ஸோ என்னன்னா அண்ணனையோட ஃபுட்டேஜ் வந்து அண்ணனைக்கு நாங்கள் எடிட் பண்ணிடுவோம். ஒரு லோடட் மாதிரி எல்லாம் தெரில. எங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டது வந்து சாங் எடிட்டிங்க்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம். அண்ட் ட்ரெய்லருக்கு நாங்கள் டைம் எடுத்துக்கிட்டோம். மியூசிக் எவ்வளோ இம்பார்ட்டன்றது வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நம்ம என்ன தான் எவ்வளோ கட்ஸ் நம்ம கொடுத்தாலுமே அந்த மியூசிக்கை என்ஹான்ஸ் பண்ணுறது தான் நம்ம சேனல் சொன்னது. அப்போ நீங்கள் 2 பேரும் தொடர்ந்து மட்டும் இல்லை, எல்லாரும் தொடர்புலே தான் இருக்கும். நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது. சார் அந்த மாதிரி தொடர்பு இல்லை சார். இதெல்லாம் சொன்னமே, சைட் டிஷ் எடுத்துட்டு வர சொன்னமே. எங்க இதெல்லாம் இல்ல பிரச்சனை. படத்துல சைட் டிஷ் தான் ப்ராப்ளமே. இப்ப இருக்கு நமக்காக சைட் டிஷ் எடுத்துட்டு வர சொல்லுங்க. சைட் டிஷ்னு ஒரு பாட்டே போட்டிருக்காரு. சைட் டிஷ்னால வர எஃபெக்ட், சைடு எஃபெக்ட். வினித் ஸ்ரீனிவாசன் சார் பாடியிருக்காரு. அது ஸோ எல்லாரும் மால்டா சாங் கேட்டேன், நல்லா இருந்தது. தேங்க்யூ. அந்த லிரிசிஸ்ட் கானா கோகுல்னு சொல்லிட்டு அடிக்கடி கானா பாலச்சந்தர் வாத்தி கம்மிங்லாம் பாட்டு. ஆனா பேர் தான் குடிமகான். டெஃபினட்டா இது ஃபேமிலி படம். குடியும் கொடுத்துருமா வந்து பார்க்கலாம். சரி, மூவில நீங்க ஆக்டும் பண்ணிருக்கீங்க அண்ட் ப்ரொடக்ஷன் சைடும் ஹேண்டில் பண்ணிருக்கீங்க. எது உங்களுக்கு ஈஸியா இருக்கு? ஈஸின்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. பொதுவாக நம்ம வேலையை லவ் பண்ணால் எல்லாமே நமக்கு ஈஸியாக தான் தெரியும். மேனேஜர் வேலை ரொம்ப பிடிச்ச வேலை. அடுத்த பொசிஷன் எனக்கு கொடுத்துருக்காரு பிரகாஷ் பிரதர். அந்த நடிப்பு அது ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அது எப்படின்னா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு
அதுக்கு முன்னாடி வரைக்கும் மேனேஜராக இருப்பார். ஈவினிங் பேக்கப் ஆகும் போகுது இல்லை, டப்புன்னு அந்த மேக்கப்லாம் கலைச்சிட்டு மேனேஜர் ஆகிடுவார். இப்போ யூஸ்வலாக வந்து மெஸ்லேருந்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க, அதுதான் ரூலு. பட் இருந்தாலும் சில பெர்மிஷன் இருக்குது சில செய்யத்துக்கு. ஸோ அங்கேயே வந்து ரொம்ப அற்புதமான ஷெஃப்ஸ் எல்லாம் வச்சு விதவிதமாக நான் எங்களுக்கு டைரக்டர் வந்து ஒரு செகண்ட் மூச்சு விடுறதுக்கு கூட டைம் கொடுக்க மாட்டார். அப்படி ஃபுல்லாக ஆக்கியபைட் ஆச்சு. இவர் ஒரு சின்ன ஒரு கிண்ணியில் போட்டு சாப்பிட்டே இருப்பார், பிரேக்லாம் கிடையாது. மிக்சர் சாப்பிட்டா கப் வந்து நான் சாப்பிட்டேன். நீங்க மிக்சர் மட்டுமா சாப்பிடுறீங்க, மொஜிட்டோ கூட குடிக்கிறீங்க. மொஜிட்டோ எடுத்துட்டு ஆஹா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்தியன் சாய் சூப்பர், எல்லாம் வந்து சாப்பிடுங்க அண்ணா நகர்ல. எப்படி எங்க ஆள பாத்தீங்களா உங்களுக்கு ப்ரமோஷன்? இல்ல நிஜமாவே சில்லி பன்னீர்னு முதல் தரம் சில்லி டேஸ்ட் பண்றாங்க. கிரீன் சில்லிஸ் வந்து இடிச்சு போட்டிருக்காங்க, சூப்பரா இருக்கு. ஒரே ஆள் தனியா ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காருங்க, என்னங்க இதெல்லாம் நடக்குது? ரொம்ப நல்லா இருக்கு. ஃபிஷ்ஷுக்கு நான் இது சொல்றேன், நீங்க ஏதாவது சொல்லுங்க. இது பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, இதுங்க நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இது சூப்பரா இருக்குங்களே. கம் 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 ஹனி சிக்கன் ட்ரை பண்ணுங்க சார், சூப்பரா பண்ணுங்க. வேர் இஸ் டைகர் ப்ரான்? போடுங்க. ப்ரான் சாப்பிடுங்க சார். எனக்கு நான் சீ ஃபுட்ல ரொம்ப பிடிக்குங்க. நல்லா இருக்குல்ல? அந்த பார்பிக்யூ பண்ண மாதிரி ஒரு ஸ்மெல் வருது. பண்ணிட்டு அது தவா சாப்பிட்டு நல்லா இருக்கு, ஒரு மாதிரி ஒரு மிக்ஸ் ஸ்பைஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு. பன்னீர் ரொம்ப நல்லா இருக்கு. அது இதோட தொக்கோட சாப்பிடுங்க. ப்ரான் ரியலி சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே என்னென்ன சார், இங்கே எதுக்கு உங்களுக்கு கூப்பிட்டேன்னா, இங்கே டிஷ்ஷஸ் ரேட் எல்லாமே ஒரு 100-150 கூட அவ்வளோதான் ரேட், ப்ளஸ் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம படம் மாதிரி, நம்ம படம் வந்து ஸ்மால் பட்ஜெட் படம், ஆனால் கண்டென்ட் வந்து சூப்பராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். சிக்கன் ட்ரை பண்ணுங்க நீங்கள், சார் சாப்பிட மாட்டாராம். இப்போ நீங்கள் எப்படி சார் ஃபுட்டில் டயட்டாக எப்படி சார்? அல்டிமேட்குள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் பயங்கர பிரச்சனையாச்சு, அதனால தான் அதில் பாதியிலே வர வேண்டியது. ஜென்ரலாகவே வந்து சில இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ், நோ ட்ரிங்கிங், நோ நான்வெஜ், நோ டைரி ப்ராடக்ட்ஸ். ஸோ அதில் வந்து நேற்று ஒரு கிளப் ஹவுஸில் ஒருத்தர் இது சொல்லிட்டு, அதெல்லாம் எந்த டாக்டர் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஓ வயிற்று வலி வந்தவனுக்கு தானே வலியை பற்றி தெரியும், உண்மை சொல்லிருக்காங்க. பண்ணோம், அது 20 கிலோ போச்சு. ரெடியூஸ் பண்ணியிருக்கீங்க? நான் ரெடியூஸ் பண்ணல, தானா ஆயிடுச்சு. அந்த படத்தில் நெஞ்சுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 months ப்ரெக்னென்ட்டாக இருப்பேன், இப்போ டெலிவரி ஆயிடுச்சு. அழகாக இருக்கீங்க சார் இப்போ. தேங்க்யூ. ஓகே சார், நார்மலாக மூவியில் ரொம்ப பொறுப்பு உள்ள கேரக்டர் மாதிரி தான் காமிப்பாங்க இல்லையா? ஸோ இந்த படத்தில் எப்படி இருக்கும் கேரக்டர்? இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஜென்ரலாக வந்து ஒரு ஃபாதர், ஒரு டீச்சர்னா அப்படி இருக்கணும். ஆமாம், ஒரு அந்த மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் தான் காமிப்பாங்க. ஃபாதர்னா பொறுப்பா எந்த கடையில் கிடைக்குது, இது நல்ல சைட் டிஷ்ஷா எனக்கு அப்படின்ட்டு கேட்கக்கூடிய ஒரு கேரக்டர். நீங்கள் படம் பார்த்தீங்க சார்? ஃபர்ஸ்ட் வெர்ஷன் பார்த்தேன். எப்படி? நான் மட்டும் இல்லை, ஒய்ஃப், சிஸ்டர்லாம் எல்லாரும் வந்து பார்த்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, லேடிஸ்க்குலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த படத்தில் வந்து மூவியோட லீட் ரோல் பண்ணியிருக்கேன் சாந்தினி தமிழரசன். ஆக்சுவலாக அவங்க ஒரு 45 மூவிஸ் மேலே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட். ஃபஸ்ட்டு 2 குழந்தைக்கு அம்மா அப்படின்னு சொல்லும் போதே வந்து அதுவே கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. ஆனால் கண்டென்ட் நல்லா இருக்கு, புது டீம், எதுவுமே யோசிக்காமல் அவங்க என்ன நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்னும் போது எதுவுமே புது டீம் அதெல்லாம் யோசிக்காமல் அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல அதுவே பெரிய விஷயம். அந்த லைவ்லியாக இருக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன இடத்துலலாம் ஷூட் பண்ணோம், ஒரு 10க்கு 10 அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை சார், ஸோ அதிலலாம் பயங்கரமாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எந்த இதுவுமே கேட்காம ரொம்ப சப்போர்ட்டிவாக செமையாக பண்ணாங்க. இல்லை யாருக்குமே கேரவன் கிடையாது. அதில் வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது ஓகே, என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவேன்னு கேளுங்க. நான் ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கும்போது நான் ஷாக் ஆனேன். என்னன்னா சேஞ்ச் பண்ணிட்டு வந்தீங்க, ஓகே அப்படின்னு சொன்னாங்க. காஸ்டியூம் கூப்பிட்டாங்க, உடனே அந்த ஷர்ட் அங்கேயே ஸ்பாட்லேயே அங்கேயே அவுத்தாரு, டக்குன்னு சேஞ்ச் பண்ணாரு, வேஷ்டி மாற்றினாரு, நான் ரெடி சார் அப்படின்னு சொல்லி அங்கேயே இருந்தார். என்னதான் கிண்டல் பண்ணாங்கன்னா உங்களுடைய பேஷன் டு தி வொர்க் சீரியஸ்லி தட் இஸ் நத்திங் ஸ்பெஷல். அது எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே இருக்கணும். அதை நான் வந்து சாந்தினி கமிங் பேக் டு ஹர், அவங்க வந்து ஒரு லேடிஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து ஆன் த ஸ்பாட் நான் அது பண்ணுவேன், பார்க்குறவங்களுக்கு தான் பிரச்சனை, எனக்கு இல்லை. பட் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இல்லை. ஆனால் அந்த குவிக்காக அது உள்ள வேர்த்து கொட்டும், ரொம்ப கஷ்டம். ஆனால் அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணாங்க. அதில் ஒரு சூப்பர் டைலாக் ஒன்று வருத படத்தில் எண்டில் வரும், அது பாருங்க. ஐ டோன்ட் கேர் டு டப்பல்ஸ் மஷ்ரூம். என்ன சொன்னீங்கன்னா எனக்கு புரியல, எனக்கே தெரியாது. ஆனால் அது டைரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது வரும், ஐ டோன்ட் கேர் டு டப்பல்ஸ் மஷ்ரூம் பொஸ்ஸலனே மஷ்ரூம். ஸோ அடுத்து கம் பேக் டு தி மியூசிக். தலைவா ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டு. நம்ம இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிற பாட்டு வந்து நரேஷ் பாடியிருக்காரு. ஒரு கலோக்கிலான ஒரு எமோஷன் தான் வச்சுக்கோங்களேன் அந்த பாட்டு. ஓகே, டே மனுஷா என்ன கொடுமடா, அந்த தேஞ்சு போன ரெக்கார்டு போல வாழ்க்கடா, நீ உனக்குள்ள கேள்வி கேளுடா, எதுக்கு இந்த ஓட்டம் எல்லாம், எந்த முடிவில் அரேசுடா, கரும்பொய் உலகத்திலே தாவுறோண்டா தவழுறோண்டா, எதுக்கு இந்த உழைப்புடா.
பேசும்போது பாடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ மூவி வந்து வர 17th வந்து ரிலீஸ் ஆகுது. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? குடிமகான்றனால குடியை பற்றின படமோ குடியை ப்ரமோட் பண்ணுற படமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வேண்டாம். இது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேமிலி ஃபன்டர்டைனர். சார் சொன்ன மாதிரி குடியும் குடித்தனமாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். புதுசாக நிறைய டெக்னீஷியன் நிறைய ஆர்டிஸ்ட் இதில் இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணவங்க தான் இன்றைக்கி எல்லாமே அடுத்த லெவலில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் வந்திருக்கோம். கண்டிப்பாக எங்களை வந்து தேட்டரில் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தேட்டரில் கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக இந்த படம் ஒர்த்தாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். அவ்வளோ எஃபர்ட்ஸ் இதில் போட்டிருக்கோம், எல்லாருமே போட்டிருக்காங்க, அவ்வளோ உழைப்பு இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் வந்து March 17 பாருங்கள், உங்கள் ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. எல்லா உச்ச நட்சத்திரங்களும் எல்லா உச்ச டைரக்டருங்களும் எங்கேயாவது ஒரு இடத்துல முதல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. மக்கள் வந்து நாளைய உலகத்தின் தலைவர்கள் இந்த யங்ஸ்டர்ஸ். அவங்கள ஆதரிங்க, வந்து படத்தை பாருங்க. நிறைய கனவுகளோட வராங்க, வந்து அதுக்கு கடின உழைப்பு. இது டே அண்ட் நைட் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்லெஸ் ஜாப்னு சொல்லலாம். அதுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே வெகுமதி நீங்கள்லாம் போய் தேட்டரில் பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்களெல்லாம் வாழ்த்தணும். இது எல்லாருமே தாய்மார்லேருந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய படம். கட்டாயம் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். முழு முனைப்போடு தான் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லாமே நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் ஏற்ற விதமான ஒரு ஃபேமிலி ட்ராமா மட்டும் அவங்களுக்கு பிடிக்குதுன்னா அதுவும் இருக்குது. ஃபுல் ஃபன் வெறும் காமெடி படம் தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த படம் சூட் ஆகும். ஏதாவது ஒரு சின்ன மெசேஜ் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் எனக்கு நான் பார்ப்பேன் அப்படின்றதால அதுவும் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு கலந்த கலவையாக தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ எங்களோட பெஸ்ட்டை நாங்கள் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். அது வந்து நீங்கள் March 17 பார்த்துட்டு தான் நீங்கள் தான் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். ஸோ தேங்க்யூ. நான் இந்த படத்தை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 வாட்டி பார்த்துருப்போம். நானும் எடிட்டரும் நானும் டேரக்டர் இல்லை ஆக்சுவலாக கிளாஸ் மாற்றி குடிச்சிட்டேன். எல்லாருமே பார்த்துருப்பேன் சார். இப்பயும் சில காமெடிஸ் பார்க்கும்போது நம்மளை மீறி சிரிச்சிரும். அந்த மாதிரி நிறைய காமெடிஸ் இருக்குது, இதில் நிறைய இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து தியேட்டரில் வந்து பாருங்கள். March 17 கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த March 17 நம்ம குடிமகான் படம் வருது. அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு நீங்கள் வேந்து போகிற மாதிரி ஒரு இருக்கு. அதனால நீங்கள் March 17 வந்து கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க. பக்கோடா பாய்ஸோட ஃபேன். பக்கோடா பாய்ஸ் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை அமுக்குங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். முக்கியமாக சுரேஷ் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. தாத்தா மூவி வந்து ரிலீஸ் ஆகுது, வர 17 ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாரும் தியேட்டர்ஸில் போய் பாருங்க. அண்ட் ஒன் ஆஃப் த ஒரு பெஸ்ட் ஒரு காமெடி ஜானர் மூவியாக இந்த வருஷத்துல அமைய என் சார்பாக மக்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.